ஒரு வீட்ல நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நாய் இருந்தா மலக்கு மேல அந்த வீட்டுக்கு வருவாங்களா? சரி 2வது கேள்வி நான் கேட்கிறேன். அல்லாஹ் அப்படின்னா அந்த வார்த்தைக்குரிய பொருள் என்ன? ஏதோ ஒரு பாத்திரத்துல நாய் வாய் வச்சிருச்சு அப்படின்னா, அந்த பாத்திரத்த முதல் முறை மண்ணை கொண்டு சுத்தம் செய்யணும். அதுக்கு பிறகு தண்ணி ஊத்தி சுத்தம் செய்யணும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எப்படின்னா, அவங்க தான் வந்து பைத்துல் முகத்தஸ்ன்ற அந்த ஜெருசலத்துல உள்ள அந்த பள்ளிவாசல அவங்க தான் கட்டியதா இறைவன் வந்து குர்ஆன்ல குறிப்பிடுவான். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி. பாய் உங்க பேர்? என் பேர் முஸ்தபா. 3 கேள்வி கேட்பேன். 3 கேள்விக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பிரைஸ். கலந்துக்கிட்டீங்க பாத்தீங்களா, அதுக்கு ஒரு பிரைஸ் இன்ஷாஅல்லாஹ். 2 விதமான பிரைஸ் கொடுப்பேன். கேட்கலாங்களா? கேளுங்க. முதல் கேள்வி என்னன்னா, ஒரு வீட்ல நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நாய் இருந்தா மலக்கு மேல அந்த வீட்டுக்கு வருவாங்களா? கண்டிப்பாக வர மாட்டாங்க. கண்டிப்பா வர மாட்டாங்க. இஸ்லாத்தில் அந்த அனுமதி. நாயை வந்து வீட்டில் வளர்க்கறதுக்கு இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. இன்னும் சில விஷயங்கள் சொல்லலாம். நாயின் மூலமா ஏற்படக்கூடிய நோய் வந்து பாத்தீங்கன்னா ரேபிஸ் அப்படின்னு ஒரு நோய் இருக்கு. நாயின் மூலமா 150க்கும் அதிகமான நோய்கள் ஏற்படும். நாய் வந்து நம்மளுடைய உடல்ல எதனா ஒரு உடையில நாய் வந்து நாயுடைய எச்சி பட்டுட்டா அதை வந்து 7 முறை கழுவணும். அதே போல ஏதோ ஒரு பாத்திரத்துல நாய் வாய் வச்சிருச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்தை முதல் முறை மண்ணை கொண்டு சுத்தம் செய்யணும். அதுக்கு பிறகு தண்ணி ஊற்றி சுத்தம் செய்யணும். இது வந்து நம்மளுடைய இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு வழி. ஏன்னா அது மூலமா அதோட எச்சின் மூலமா நிறைய விதமான நோய்கள் ஏற்படுது. அதனால அது ஒரு அசுத்தமான பிராணி என்பதா சொல்லப்படுது. பூனையை வளர்க்கலாம், ஆனா நாயை வந்து நம்ம வளர்க்க கூடாது. சஹாபியும் மட்டும் இஸ்லாத்துல அனுமதி. சரி, ஓகே. சரி, 2வது கேள்வி நான் கேட்கிறேன். அல்லாஹ் அப்படின்னா அந்த வார்த்தைக்குரிய பொருள் என்ன? அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு பொருள். இறைவன் மிக பெரியவன். அல்லாஹ் என்று சொன்னால் இறைவன் மிக பெரியவன். அல்லாஹ் என்று சொன்னா அது அரபியுடைய சொல். அரபில வரக்கூடிய சொல். இந்த உலகத்திலேயே அரபி சொல்ல அல்லாஹ்ன்ற அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் எந்த பன்மையும் கிடையாது. உதாரணமா இறைவன் சொன்னு வச்சுக்கோங்களேன், இறைவிகள்னு சொல்லலாம், இறைவன்கள்னு சொல்லலாம், பன்மையும் இருக்கு. ஆனா இப்போ உதாரணமா தாய்மார்கள், அண்ணன்கள், தம்பிகள் இப்படி சொல்லலாம்ல, அந்த மாதிரி அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு பன்மையே கிடையாது. இந்த உலகத்துல அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு மட்டும்தான் பன்மை கிடையாது. நிறைய பேர்னு சொல்ல முடியாது. அதே போல ஆண் பால் பெண் பால்னு பிரிக்க முடியாது. உதாரணமா ஒரு பெண் பாலுக்கு ஜைனப்னு பேர் வைக்கலாம், ஆண் பாலுக்கு ஒரு அக்ரமலி பேர் வைக்கலாம். அக்ரமலியவே பெண் பாலுக்கு வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு எந்த பெண் பாலையும் சாராது, எந்த ஆண் பாலையும் சாராது, எந்த மனிதரோடையும் ஒப்பிட முடியாது, பன்மை கிடையாது. இந்த மாதிரி ஒரு உலகத்துல ஒரு வார்த்தை இருக்குன்னா அது அல்லாஹ்ன்ற அரபி சொல்ல மட்டும்தான் இருக்கு, ஒரே சொல்லா இருக்கு. அதனால மட்டும்தான் உலகம் ஃபுல்லா நம்ம அல்லாஹ்ன்ற வார்த்தையை மட்டும் பயன்படுத்துறோம். நான் கடைசி கேள்வி உங்கள்ட்ட கேட்டுறேன். கடைசி கேள்வி என்னன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தந்தையுடைய பேர் என்னன்னு தெரியுங்களா? நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தையுடைய பேர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்றது சரியான விடை தான். அல்ஹம்துலில்லாஹ். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எப்படின்னா, அவங்க தான் வந்து பைத்துல் முகத்தஸ்ன்ற அந்த ஜெருசலத்துல உள்ள அந்த பள்ளிவாசல அவங்க தான் கட்டியதா இறைவன் வந்து குர்ஆன்ல குறிப்பிடுவான். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க கலந்துக்கிட்டீங்க. நீங்க கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கான பிரைஸ். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம்.